இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஈசரின் இரத்தம் என் மேலே பெருகாது சாத்தான். ஈசரின் இரத்தம் என் மேலே பெருகாது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவரை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவரை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன். தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன். அவரே வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன். அவரே வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தாய் தன் பிள்ளை மறந்தாலும் மறவாத என் நேசரே. தாய் தன் பிள்ளை மறந்தாலும் மறவாத என் நேசரே. ஆயனை போல நடத்துவீர், அபிஷேகம் செய்கின்றீர். என்னை ஆயனை போல நடத்துவீர், அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. அனாதி சிநேகத்தால் இழுத்துக் கொண்டீர், அணைத்து சேர்த்துக் கொண்டீர். என்னை அனாதி சிநேகத்தால் இழுத்துக் கொண்டீர், அணைத்து சேர்த்துக் கொண்டீர். என்னை அனாதி சிநேகத்தால் இழுத்துக் கொண்டீர், அணைத்து சேர்த்துக் கொண்டீர். என்னை அனாதி சிநேகத்தால் இழுத்துக் கொண்டீர், அணைத்து
இயேசுவின் இரத்த கோட்டைக்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது எந்த தீங்கும் எந்த பொல்லாங்கனுமே அணுகாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளாய் வாடும் பொழுது அவர் நமக்கு புகலிடமாக இருக்கிறார். நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும். விசுவாசத்தோடு இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். சொல்லுவோமா? என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சொல்லுவோமா? கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நமக்கு ஒவ்வொரு நாளும் தேவன் ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். அவர் யெகோவா நிஸ்ஸி, செய்யக்கூடியாய் நம்மோடு இருந்து நமக்கு ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். துன்பம் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், வியாதிகள் வந்தாலும் தேவன் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். நம்மை விட்டு விலகாதவராக இருக்கிறார். எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என்னை பறித்து கொண்டார். சாத்தானின் அதிகாரமெல்லாம் என்னை பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். காலாலே மிதித்து விட்டார், இயேசு காலாலே மிதித்து விட்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். சிலுவையில் சாத்தானுடைய அதிகாரங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாவற்றையும் மாற்றிவிட்டார். பிசாசின் கிரியைகளை காலின் கீழே நசுக்கி போட்டு விட்டார். சாத்தானின் கிரியைகள் நம்மை மேற்கொள்ள முடியாது. சாத்தான் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி. விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க, எனக்கு எப்பொழுதும் ஜெயம், எனக்கு எப்பொழுதும் வெற்றி. ஏனென்றால் நான் கிறிஸ்துவுக்குள் வாழுகிற ஒரு மகன், நான் கிறிஸ்துவுக்குள்ளாய் வாழுகிற ஒரு மகள். எனக்கு தேவனாகிய கர்த்தர் நிச்சயம் ஜெயத்தை மாத்திரமே தருகிறவராக இருக்கிறார். சாத்தானின் அதிகாரங்களை சிலுவையிலே அவர் காலின் கீழே மிதித்து விட்டார். சாத்தானுக்கு நம்மேல் எந்த அதிகாரமும் இல்லை. சாத்தானுக்கு இயேசுவின் நாமத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது பிசாசின் கிரியைகள் எல்லாம் மாறுகிறதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க, நான் கிறிஸ்துவுக்குள் வாழுகிறேன். அவர் எனக்கு ஜெயத்தை தருகிறார். அவர் எல்லா தோல்விகளை மாற்றுகிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. பாவங்கள் போக்கிவிட்டார், சாபங்கள் நீக்கிவிட்டார். என் பாவங்கள் நீக்கிவிட்டார், என் சாபங்கள் நீக்கிவிட்டார். இயேசுவின் தழும்புகளால், இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், சுகமானேன், நான் சுகமானேன், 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 நான் சுகமானேன், சுகமானேன். மறுபடியும் சொல்ல, சுகமானேன், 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 நான் சுகமானேன், சுகமானேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு சொல்லுவோம், எனக்கு வெற்றி மாத்திரமே உண்டு. தேவன் எனக்கு
நமக்கு ஜெயத்தை தருகிறார் என்று அறிக்கையிடுங்க. எப்போதும் வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி. ஹல்லேலூயா. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா.